வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சிம்பிளியான செம்ம டேஸ்ட்டில் உள்ள ஒரு சிக்கன் ரெசிபி. நம்ம சிக்கன் மட்டும் வெளியிலேருந்து வாங்கினா போதும், ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக ஒரு சிக்கன் ரெசிபி பண்ணிடலாம். சிக்கன் சிந்தாமணி செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு 13 காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேன். அதில் 10 மிளகாய் நார்மல், 3 காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்திருக்கேன். எல்லாமே அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு சின்ன 3 சில்லு தேங்காய் சில்லு, அது உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, சிலருக்கு பிடிக்காது, அப்போ சேர்க்க வேண்டாம். ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. அப்புறமா ஒரு 1/2 கிலோ சிக்கனுக்கு நான் ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ சிக்கன், அதை க்ளீன் பண்ணி நல்லா மஞ்சள் பொடியும் கல் உப்பும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெயில் செய்ய போகிறோம். நல்லெண்ணெய்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நல்லெண்ணெய். இவ்வளோ தான் நமக்கு இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயை வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் சிக்கன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். காஞ்ச மிளகாலாம் நீங்கள் சிக்கன் நிறைய எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் நிறையாவே எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக எண்ணெயில் போட்டுட்டு லைட்டாக அது பொரிஞ்சு வரும்போது நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன பீஸாக வெட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கிருச்சு. ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கினா அரை வேக்காடு வந்தால் போதும். அதுக்கப்புறம் தேங்காய் உங்களுக்கு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், இடைக்கிட கடிக்கும் போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்காது, அந்த தேங்காய் கடிக்கிறது பிடிக்காதுன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் நல்ல ஒரு கை அளவு கருவேப்பிலை, ஒரு தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். அப்புறம் நான் சொல்லும் போது மஞ்சள் தூள் உப்பு சொல்ல மறந்துட்டேன். இப்போ அதுவும் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம க்ளீன் பண்ணும் போதே மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். ஆல்ரெடி சிக்கனில் கொஞ்சம் மஞ்சள் இருக்குது, அதனால் நான் 1/4 டீஸ்பூன் போடுறேன். லைட்டாக மூடி வச்சிடலாம். கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ 2 மினிட்ஸ் வதங்கிடுச்சு. லைட்டாக வதங்கினா போதும், ஏன்னா நம்ம சிக்கன் சேர்த்து நம்ம வேக தான் விட போகிறோம். அப்போவே தக்காளி எல்லாமே நல்லா குழஞ்சி வெந்துடும். வதங்கிட்டு இப்போது சிக்கன் சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் பீஸ் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் அந்த எலும்பு பீஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக போட்டுருக்கேன், மீதி எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு எல்லாம் சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுட்டு அதே மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் எல்லாமே அதில் அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். வதங்குறதுக்காக கொஞ்சம் மூடி வைக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ 2 மினிட்ஸ் அந்த எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம லைட்டாக கிளறிட்டு சிக்கன் வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துடலாம். எங்களுக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக வேகணும். அரைகுறையாக வெந்தால் பிடிக்காது, வீட்டில் அவருக்கு பிடிக்காது. அதனால் சிக்கன் நல்லாவே எங்களுக்கு வேகணும். அதனால் நான் 1 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். சிக்கன் வேகாச்சுன்னா கூட மறுபடியும் தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம். இப்போ இதிலே வெந்துடும். நான் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த தண்ணி நமக்கு வற்றி வரணும், அது வரைக்கும் வேக வைக்க போகிறேன். அவ்வளோதான்.
இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. நமக்கு லைட்டாக வந்து அதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் ஃபுல்லாக ட்ரையாக பண்ணிடாமல் கொஞ்சம் தண்ணியோட லைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு அது சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம வேறு இதுக்கு மாற்றிட வேண்டியதுதான். நம்மளோட சிக்கன் சிந்தாமணி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. சிம்பிளாக சொல்லணுன்னா அது சிம்ப்ளி சூப்பர் தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த சிக்கன்லாம் ஒவ்வொரு பீஸும் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு லாக்டவுன் ரெசிபின்னு கூட சொல்லலாம் இதை. ஏன்னா அவ்வளோ நம்ம சிக்கன் மட்டும்தான் நம்ம வெளியே இருந்து வாங்க போகிறோம். மீதியெல்லாம் நம்ம வீட்டிலே இருக்குது. அதை வச்சு இவ்வளோ டேஸ்ட்டான ஒரு ரெசிபி செய்ய முடியும்னா ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.